இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் சட்னி எப்படி அரைக்கணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதெல்லாம் வந்து எண்ணெய் சட்டி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க, தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. காய்ஞ்சதுக்கப்புறம் வரமிளகா ஒரு 10-15 எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குங்க. எக்ஸ்ட்ரா மிளகாய் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் கொஞ்சம் சட்னி நல்லாயிருக்கும். அந்த பட்டை மிளகா கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வெங்காயமும் சேர்த்து, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிங்க. ஒரு சின்ன சைஸ் பூண்டு எடுத்து அதை வந்து நல்லா உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து புளி எடுத்துருக்கேன், அதையும் இப்போ இதோட போட்டுக்கோங்க. வந்து ஒரு சின்ன சைஸ் இஞ்சி வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு ஒரு 2 தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இப்போ இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. கொஞ்சமாக வந்து முட்டைக்கோஸ் வந்து நறுக்கி கழுவி வச்சுருக்கோம். இப்போ அதையும் வந்து அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. முட்டைக்கோஸோட ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. முட்டைக்கோஸ் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதோட வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன், இப்போ அதையும் அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். போட்டு ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உளுந்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை அதில் இப்போ சேர்த்துக்கிட்டாச்சு. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. சட்னி அரைச்சாச்சு. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ தாளிச்சதை எடுத்து தான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. சூடான தோசை அண்டு முட்டைக்கோஸ் சட்னி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.